ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க குழந்தைங்களோட இரும்பலுக்கும் சளிக்கும் தேவையான ஹோம் ரெடிமே பார்த்துக்கலாம். நான் வந்துட்டு கற்பூரவரி இலையும் துளசி இலையும் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிக்காச்சு. சின்ன பிஞ்ச் ஆஃப் சுக்கும் ஒரு 5-6 மிளகு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஒரு பிஞ்சு மஞ்சத்தூளும் கல்லுப்பும் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம உரலில் அந்த இலையெல்லாம் போட்டுட்டு தட்டிக்கலாம். மிளகு சுக்கு எல்லாத்தையும் தட்டிக்கலாம். இதில் கொஞ்சம் மஞ்சப்பொடியும் கல்லுப்பையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஓரளவுக்கு குறைன்னு தட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பேனில் தண்ணி வச்சு நம்ம அந்த தண்ணிக்குள்ளே இதை போட்டு இப்போ பாயில் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ தண்ணி வச்சாச்சு. தண்ணிக்குள்ளே இதை நான் சேர்த்துட்டேன். நல்லா பாயில் ஆகிடுச்சு. இதை நம்ம வடிகட்டி எடுத்து அதில் தேன் கலந்துட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா சீக்கிரமாக மார்ச்சல்லி எல்லாமே விட்டுரும் அவங்களுக்கு. இது ஒரு நல்ல ஹோம் ரெமெடி. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.